நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் சிவனருட்பேரவை யூடியூப் சேனல் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருவெம்பாவை 14வது பாடலை சிந்திக்க முற்படுகின்றோம். காதார் குழையாட, பைம்பூன் கலனாட, கோதை குடலாட, வண்டின் குழாமாட, சீதப் புனலாடி, சிற்றம்பலம் பாடி, வேதப் பொருள்பாடி, அப்பொருளாம் ஆபாடி, சோதி திறம்பாடி, சூழ்கொன்றை தார்பாடி, ஆதி திறம்பாடி, அந்தமா மாபாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திறம்பாடி, ஆடேலோர் எம்பாவாய் என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, செவியில் பூட்டிய குழைகள் ஆட, செம்மேனியில் அணிந்த அணிகலன்கள் ஆட, கோதை அவள் கூந்தலாட, அந்த கூந்தலில் சூடியுள்ள மலர்களின் மது அருந்த வந்த வண்டுகளும் ஆட, குளிர்ந்த நீரில் எல்லோரும் நீராடுவோம். நீராடும் போதே தில்லை சிற்றம்பலத்தில் கூத்தாடும் ஈசனின் திருநாமங்களை சொல்லி பாடுங்கள். வேதத்தின் பொருளாகவும் அப்பொருளின் வடிவாகவும் விளங்குகின்ற நம் ஐயனின் புகழை சொல்லி நீராடுங்கள். பிரபஞ்ச ஜோதியாக எழுந்து திரு அண்ணாமலையில் அருளும் நம் ஈசனை பாடுங்கள். பெறற்கரிய பேராய் ஈசனது மார்பில் தவழும் கொன்றை மாலையின் அழகை பாடுங்கள். ஆதியாய் அனாதியாய் அகண்டமாய் அபூர்வமாய் விளங்கும் நம் தலைவனின் புகழை பாடுங்கள். பாசம் மாயைகளில் இருந்து நம்மை விடுவிக்கும் தாயுமான நம் தந்தையை வியந்து பாடுங்கள். சகலத்தையும் வழங்கும் அவன் திருவடியின் திறம்பாடி நீராடுங்கள். விரைவாக நீராட எழுந்து வாருங்கள் தோழி என்பது இப்பாடலின் விளக்கமாகும். மேலும் இப்பாடலில் ஆடும் நாயகனை நாம் எல்லோரும் கூடி மார்கழி அதிகாலையில் நீராடி பணிவோம் என்றும், நீராடும் போது வெறுமனே குளிக்காமல் சீதப்புணலில் குடைந்து முங்கி ஆராவாரமான ஆடலால் ஈசனை கொண்டாடுவோம். ஈசனின் 7 தாண்டவங்களால், அஃதாவது காளிகா தாண்டவம், சந்தியா தாண்டவம், கௌரி தாண்டவம், சம்ஹார தாண்டவம், திரிபுரத் தாண்டவம், ஊர்த்தவ தாண்டவம், ஆனந்த தாண்டவம் ஆகிய 7 தாண்டவங்களில் இருந்துதான் 7 ஸ்வரங்களும் தோன்றின. அதனால் ஆடலோடு பாடலும் இணைந்து நம் ஐயனின் புகழ் பாடுவோம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் எனும் ஐவகை தொழிலையும் மறைபொருளாய் உணர்த்தும் தத்துவ வடிவமே ஆடல் கூத்தனின் அருமையான வடிவம் என்பதை இப்பாடலின் வழியாக நமக்கு உணர்த்தி நிற்கிறார் மணிவாசகர். திருச்சிற்றம்பலம்.